Hi friends, welcome to Mummy Style. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சேனக்கிழங்கு ரோஸ்ட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு 200 கிராம் சேனக்கிழங்கு நான் வந்துட்டு நல்லா பொடி பொடியா வெட்டி வச்சிருக்கேன். அப்புறம் ஒரு 5-6 பல்லு பூண்டு சின்ன சின்னதுன்றதுனால நான் கொஞ்சம் கூட எடுத்துர்க்கேன். கருவேப்பிலை, எண்ணெய், 2 வரமிளகாய், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு சின்ன கிராம்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, மஞ்சள் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன், அப்புறம் உப்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ கொதிக்கிற தண்ணியில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டுடலாம். அந்த மஞ்சள் தண்ணியில் நம்ம வெட்டி வச்சுருக்க சேனக்கிழங்கை சேர்த்துடலாம். சேனக்கிழங்கு நல்லா வந்துட்டு பாயில் ஆகணும். ஒரு 3/4 பதமாக பாயில் ஆகணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போது சேனக்கிழங்கு பாயில் ஆகிறதுக்குள்ளார நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா அதை வந்துட்டு கிரைண்ட் பண்ணிக்கணும். இப்போது வெந்த இந்த சேனக்கிழங்குல நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த வறுத்து அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வந்துட்டு பெரட்டி விட்டுறணும். இது நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சிடணும். உப்பு சேர்த்து ஊற வச்சிடணும். இப்போ ஒரு பேனில் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு கடுகு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, கருவேப்பிலை, பூண்டு வந்துட்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன், இது 2 சேர்த்துக்கலாம். இப்போது பூண்டு கருவேப்பிலை போட்டாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற சேனக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். இந்த சேனக்கிழங்கு வந்துட்டு மினிமம் 1/2 அன் ஹவர் நம்ம அந்த மசாலா போட்டு ஊறி இருக்கணும். உங்களுக்கு காலையில் செய்கிறதுக்கு இது டிலேயாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை நைட்டே இதெல்லாம் வந்துட்டு பெரட்டி எல்லாம் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். காலையில் நீங்கள் ரோஸ்டிங் மட்டும் செஞ்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் நேரம் ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான், சேனக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.